இந்த எஃபெக்ட் ஆஃப் பாசிவ் ஸ்மோக்கிங் பற்றி சொல்லலாம். இந்த குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பர்டிகுலராக ஸ்மோக் பண்ணாதீங்க. நைட்டில் சார் காஃப் கண்ட்ரோலே ஆகலைங்க சார், என்ன மருந்து கொடுத்தாலும் செட்டில் ஆகல சார் அப்படின்னும் போது சிம்பிளாக கேட்போம். இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்காது, ஃபீவர் இருக்காது. வீட்டில் யாராச்சும் ஸ்மோக் பண்ணுறாங்கன்னா டெஃபினெட்லி கிராண்ட் ஃபாதரோ சித்தப்பாவோ அங்கிளோ யார் குழந்தைங்க கூட இருக்கிறாங்களோ ஒரு ஸ்மோக்கர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்? ஒரு வளர்கிற குழந்தைங்களோட லங் வால்யூமை கம்மி பண்ணும். ஆஸ்துமாவுக்கு 80% சான்ஸ். Asthma is a lifelong disease, which is a controllable disease, not a curable disease.